அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆஷிக். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா பேர்ட்ஸுக்கு ஸ்ப்ரவுட்ஸ் போடுறதுனால என்னென்ன யூசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போறோம். வாங்க அப்படியே ஸ்ப்ரவுட்ஸ் வச்சுட்டே பேசலாம். பேர்ட்ஸ்க்கு ஸ்ப்ரவுட்ஸில் பார்த்தீங்கன்னா மூக்கலை இருக்குது, பச்சைப்பயிர் இருக்குது, கம்பு இருக்குது, கோதுமை இருக்குது, வெள்ளை பட்டாணி, பச்சை பட்டாணி இருக்குங்க. இது பேர்ட்ஸுக்கு போட்டிங்கன்னா நல்லா ஃபைபர் கண்டென்ட்டுங்க, மசில்ஸ் நல்லா பில்ட் ஆகும். பேர்ட்ஸ் நல்லா லாங் டிஸ்டன்ஸ் பறக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ஸ்ப்ரவுட்ஸ் யூஸ் பண்ணுறதில்ல. யூஸ் பண்ணிங்கன்னா பேர்ட்ஸ் நல்ல ரிசல்ட் காட்டும். அதுக்கப்புறம் இது நல்ல சத்து. அது வெயில் காலத்தில் போட்டின்னு வச்சுக்கோங்களேன், பாடி டெம்பரேச்சர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணும். இன்னும் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. சரிங்களா, நீங்கள் அது நல்ல காஸ்ட் அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இதுவும் அதே நார்மல் காஸ்ட் மாதிரி தான் வரும். இதே நம்ம ப்ரீடிங் டைமில் போட்டின்னு வச்சுக்கோங்க, சிக்ஸ்க்கெலாம் ஃபீட் பண்ணி நல்லா சிக்ஸ்லாம் லட்டாக இறங்கும். சூப்பராக இருக்கும் சிக்ஸ்லாம். கைஸ், இன்னைக்கு பார்த்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் விவரங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். டாடா, பாய்.